Hi, hello, welcome back to the channel. நான் உங்கள் அப்பாச்சி தமிழா. ஹோப்ஃபுல்லாக சேஃபாக இருக்கீங்க நான் நம்புகிறேன். ஸோ வெல்கம் பேக் டு another எபிசோட் ஆஃப் அன்பாக்சிங். ஸோ எஸ் கைஸ், ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அதோடைய டீட்டெயில் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்ட் ரிவ்யூ. சரிங்களா? ஸோ யாரெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ஃபஸ்ட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது ஸ்க்ரீன்ஷாட் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் அப்பாச்சி தமிழாது. அண்ட் அதே நேரத்தில் யூ கைஸ் கேன் ஃபாலோ மீ ஆன் தி இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆஸ் வெல். ஸோ இதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜோடைய ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? ஸோ டக்குன்னு யாரெல்லாம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க ஃபார் ரெகுலர் நோட்டிஃபிகேஷன்ஸ். அண்ட் அட் த சேம் டைம் இன்ஸ்டாலையும் என்னை ரெகுலராக இன்ஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ லெட் கெட் இன் டு டுடேஸ் அன்பாக்சிங் கைஸ். கைஸ், ஸோ இப்போ நம்ம அன்பாக்சிங் தான் உங்களுக்கு இந்த டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் நான் வியூ பண்ணுறேன். ஸோ இன்றைக்கான ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் நம்ம ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ணது தான். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட் கைஸ். சரிங்களா? ஸோ சட்டை புட்டுன்னு இதை அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு டீட்டெயில் பார்த்துடலாமா? சரிங்களா? ஸோ இது அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட்ஸ் அ நைஃப். சரிங்களா? ஸோ இதை ஹேண்டில் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். செல்ஃப் இன்ஜுரி இல்லை மற்றவங்களுக்கு அசால்ட் ஆகிற மாதிரி இதை யூஸ் பண்ணாதீங்க. எஸ்பெஷலி இது வந்து எப்போவுமே கிட்ஸ் கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளியே வைங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்த பாக்ஸ் கைஸ். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. எஸ் கைஸ், இட்ஸ் அ செல்ஃபி ஸ்டிக் அண்ட் அலாங் வித் எல்இடி ஃப்ளாஷ் லைட். ஓகே, ஸோ 104 சென்டிமீட்டர் எக்ஸ்டெண்டபிள் ஸ்டாண்டர்ட் கூட இருக்குது. சரிங்களா? ஸோ இது சட்டுப்புட்டுன்னு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதோடைய பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தரமாக கொடுத்துருக்காங்க, குவாலிட்டியாகவும் இருக்குது. ஓகே, பேக்கிங் வந்து தே என்ஷோர் தட் த கன்சியூமர் ரிசீவ் த ப்ராடக்ட் இன் அ வெரி சேஃப்டி மேனர். ஹேண்டில் வித் கேர்ன்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த பேக்கிங் தான். சரிங்களா? வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு அவசரமும் இல்லை, பொறுமையாக இருக்கலாம். சரி, ஓகே கைஸ். ஸோ செல்லோ டேப்பை வந்து நைஃபால் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு உள்ளேருந்து ப்ராடக்ட் எடுத்துடலாங்களா? ஸோ ஆன் அ கவுண்ட் டவுன் 3, 2 and 1 here we go. இதுதான் கைஸ் அந்த ஒண்டர்ஃபுல்லான ஒரு செல்ஃபி ஸ்டிக். சரிங்களா? R1S பிராண்ட். சரிங்களா? இது வந்து பேக்கேஜிங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப சாஃப்டியாகவும் இருக்குது. சரிங்களா? அண்ட் இதோடைய பேக்கேஜிங்னு நம்ம சொல்லும் போது கஸ்டமருக்கு ரீச் ஆகும்போது எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் அவங்க வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட்ஸ் அ மல்டிபர்பஸ் ட்ரைபாட் ஸ்டாண்ட். சரிங்களா? இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராடக்ட் சைஸ் வந்து 185x45x 38 millimeter. ப்ராடக்ட் மெட்டீரியல் வந்து இட்ஸ் ABS ப்ளஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டாண்ட். சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், போத் ஃபார் வீடியோ பர்பஸ் அண்ட் செல்ஃபி ஸ்டிக். எஸ்பெஷலி செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிற பிரியர்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிவைஸும் கூட. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸும் நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த ஸ்டாண்டில் நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை மவுண்ட் பண்ணிவிட்டு கூட எக்ஸ்டெண்டலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோல்டபிள் தான். ஓகே, ஸோ இதுதான் அந்த ட்ரைபாட் ஸ்டாண்ட் பொசிஷன். ஸோ அது பக்கத்தில் இருக்கிறது உங்களுடைய ரிமோட் ஆப்ஷன். ஓகே, ஸோ அதே மாதிரி இதில் கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பிளாக், பிங்க், ஒயிட் அண்ட் டார்க் கிரீன் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய கலர் ஆப்ஷனும் கூட. சரிங்களா? ஸோ நான் ஆர்டர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக். ஸோ இது உள்ளே என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு அன்வீல் பண்ணிடலாம் வாங்க கைஸ். ஸோ ஸ்மூத்தியாக ஒரு பேக்கேஜ் சவுண்ட் மட்டும் கேட்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வெரி ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் குளோபலாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு மேனுவல் வந்து இட்ஸ் அ மேஜர் பீஸ் ஆஃப் லேர்னிங் அண்ட் ப்ராக்டிஸ்.
சரிங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளாக காம்பேக்டாக ரொம்ப சின்ன சைஸில் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதோடைய ஹைட் வந்து 2 சென்டிமீட்டர் இருக்கும். விட்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு 1.5 சென்டிமீட்டர் சம்திங் இருக்கும். இது வந்து இட்ஸ் போத் ரிட்டன் இன் இங்கிலீஷ் அண்ட் சைனீஸ். சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. இதோடைய மேனுவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது பாருங்கள், செல்ஃபி ஸ்டிக்குன்னு மேனுவல்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லேர்னிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபோன் கிளிப், டெலிஸ்கோபிக் ஷாஃப்ட், இண்டிகேட்டர் லைட், பில்ட்-இன் ட்ரைபாட், லாக்கிங் நாப், ரிமோட் கண்ட்ரோல், ஷட்டர் பட்டன். சரிங்களா. ஸோ இது அந்த ஸ்டாண்டர்ட் நீங்கள் ஃபுல்லாக டாப் டு பாட்டன் அனலைஸ் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். 8 பாயிண்ட்ஸில் இவங்க டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃபி ஸ்டிக் இன்ட்ரோடக்ஷன். The phone clip can be rotated 360 degree, சரிங்களா, and the telescopic shaft can be stretched freely. The Bluetooth remote control is detachable. The grip can be unfolded into a stable product. ஸோ இது 360 டிகிரி அந்த கேமராவை நீங்கள் திருப்பி வச்சுக்கலாம். அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ராட் வந்து இட்ஸ் ஸ்ட்ரெச்சபிள் அப் டு 104 சென்டிமீட்டர். சரிங்களா. ஸோ ஃபில் லைட் வந்து இட்ஸ் ஆப்ஷன் தான். ஸோ அதுக்கு வந்து ஒரு பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க, அதை சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க எப்போவுமே. சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிட்டாச்சபிள் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ டிட்டாச்சபிள் ரிமோட் வந்து அந்த ஸ்டாண்டுக்கு உங்களுக்கு செல்ஃபி எடுக்கும்போது அது கிரிப்பு கரெக்டாக இருக்கிற அந்த இடத்துல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ தட் யூ கேன் ப்ரெஸ் அண்ட் கிளிக். சரிங்களா. ஸோ அதுக்கான குவிக் ஸ்டெப்ஸ் ஃபார் ரிமோட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரீப்ளேசபிள் பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. நம்ம லைமர் பேட்டரி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா. ஸோ ட்ரபுள் ஷூட்டன் அண்ட் மற்ற அட்டென்ஷன்ஸ்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இதில் கிறிஸ்டல் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கைஸ் உங்களுடைய ப்ராப்பர் மேனுவல் அண்ட் கைட்லைன் இன்ஸ்ட்ரக்ஷன். சரிங்களா. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்துடலாமா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு யூஎஸ்பி சார்ஜபிள் கேபிள். இது வந்து மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜபிள் கைஸ். நீங்கள் C போட்டுன்னு நினச்சிக்காதீங்க. இதோடைய ஹப்பே பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரிங்களா. இது வந்து ஜஸ்ட் அந்த ஃப்ளாஷ் லைட் எல்இடியை சார்ஜ் பண்ணுறதுக்கு தான். சரிங்களா. அண்ட் நம்மளுடைய மெயின் ப்ராடக்ட் இதுதான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ட்ரைபாட் ஸ்டாண்ட் வித் மல்டிபர்பஸ் பர்பஸ். சரிங்களா. இதோடைய மல்டி பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏன் அத்தனை வாட்டி ரிப்பீட் பண்ணுறேன்னா இது வந்து இட்ஸ் வெர்சடைல். சரிங்களா. இது இப்படி வந்து அன்ஃபோல்டும் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே ஃப்ளாஷ் லைட் இருக்குது. சரிங்களா. அதே மாதிரி நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இட்ஸ் ஸ்ட்ரெச்சபிள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஸ்ட்ரெச் ஆகும். ஓகே. ஸோ ஐம் ஹாப்பி. இது வந்து ஸ்க்ரீனில் ஃபுல்லாகவே ஸ்ட்ரெச் ஆகிருக்கு. ஸோ கஸ்டமருக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் வியூ இருக்கும் இந்த ட்ரைபாட் ஸ்டாண்டோடைய பர்பஸ் என்னன்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி நீங்கள் அன்ஸ்ட்ரெச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இங்கே ஒரு நாசல் கொடுத்துருக்காங்க. இட்ஸ் அ ஸ்டீல் அண்ட் போல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஃபோனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். சரிங்களா. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபோனில் ஹோல்டருக்குன்னு 2 கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. சரிங்களா. ஸோ காம்பேக்டாக ஒரு கன்சியூமர் எப்படி இதை யூஸ் பண்ண முடியுமோ அதை யோசித்து இதை வந்து இவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரெச்சும் பண்ணிக்கலாம் அண்ட் இப்படி புல் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபோனை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இட் கெட்ஸ் லாக். சரிங்களா. இதுதான் கைஸ் அந்த மல்டிபர்பஸ் ட்ரைபாட் ஸ்டாண்ட். அண்ட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிட்டாச்சபிள் ரிமோட். ஸோ நீங்கள் ஃபோனில் ப்ளூடூத் கனெக்ட் போதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிமோட்டும் வந்து உங்களுக்கு கூட டிட்டாச் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த லைமர் பேட்டரி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும் ஒன்ஸ் இட் கெட்ஸ் ஓவர். சரிங்களா. இது வந்து ரீசார்ஜபிள் கிடையாது. சரிங்களா. ஸோ இதோடைய அட்வான்டேஜே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்படி இதை ப்ளேஸ் பண்ணிட்டு இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஸோ ஃபோனில் நீங்கள் செல்ஃபி எடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு ஹேண்டல்லே இருக்கும். சரிங்களா. ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி வீடியோ இல்லை செல்ஃபி எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா. அதுக்கு தான் இந்த பட்டன் அண்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா. இதுதான் கைஸ் நம்மளுடைய ப்ராடக்ட். ஓகே. ஸோ இதுக்கான ஒரு சில டிஸ்கிரிப்ஷன்ஸ் அண்ட் பேசிக் ஜென்ரல் டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்துடலாம்.
ஸோ கைஸ் இந்த ப்ராடக்ட்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் ப்ளேஸ் பண்ணுறேன் சரிங்களா. யாருக்குனா இது பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய ஆக்சுவல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட் காஸ்டட் அரௌண்ட் ₹1699 ஆஸ் பர் தி ப்ராடக்ட் எம்ஆர்பி. பட் ஃப்ளிப்கார்ட்டில் நான் வாங்கின ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இட் வாஸ் ஜஸ்ட் ₹292. ஸோ இவ்வளோ அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் இந்த மல்டிபர்பஸ் ட்ரைபாட் ஸ்டாண்ட் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னாக்கா ஐ ஃபீல் லக்கி, எஸ்பெஷலி ஃபார் மை யூடியூப் சேனல் அண்ட் vlogging பர்பஸ் சரிங்களா. ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நெக்லிஜென்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இது டெஃபினட்டாக ஃபியூச்சரில் கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ என்ன கைஸ், அந்த டீட்டெயில்டு டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் தி செல்ஃபி ஸ்டிக் எக்ஸ்டெண்டபிள் வித் எல்இடி ஃப்ளாஷ் லைட் ட்ரைபாட் ஸ்டாண்ட் பற்றி டீட்டெயில் அண்ட் ஸ்பெசிஃபிக் ரிவ்யூ பார்த்தீங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இது வந்து இட்ஸ் அ மல்டி பர்பஸ் எஸ்பெஷலி ஃபார் தி ட்ராவலர்ஸ் அண்ட் பேக்பேக் கேரியர்ஸ் அண்ட் ட்ரெக் பண்ணுறவங்களுக்கு இது வந்து இட்ஸ் மோஸ்ட் யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் அண்ட் vlogging பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம். ஓகே, ஸோ தட்ஸ் இட் ஃபார் த வீடியோ கைஸ். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் டில் தி எண்ட். அண்ட் யாரெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியோ என்னுடைய ஸ்க்ரீன்ஷாட் ரெஃபர் பண்ணி என்னுடைய யூடியூப் சேனல் அண்ட் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க அண்ட் கீப் சப்போர்ட்டிங் கைஸ். Okay, thank you so much and be happy, do good and think good. Okay, take care.